உங்க கேள்விக்கு பதிலளிக்க நான் ரெடி, வாங்க விவாதிப்போம் என சிவகங்கை திருப்பத்தூரில் முதல்வர் பழனிசாமி பேசியுள்ளார். வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக அனைத்து கட்சிகளும் தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. முதல்வர் பழனிசாமி மாவட்டமாக சென்று மக்களிடம் அதிமுகவின் சாதனைகளை எடுத்துக் கூறி ஓட்டு சேகரித்து வருகிறார். மேலும் திமுக ஆட்சியில் நடந்த அட்டூழியங்களையும் எடுத்துக் கூறி வருகின்றார். இப்படியான நிலையில் இன்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூரில் பிரச்சார கூட்டத்தில் பேசிய போது ஸ்டாலினை மீண்டும் விவாதத்திற்கு அழைத்துள்ளார். இங்கேயே ஒரு மேடை அமைப்போம், ஒரு விவாதத்திற்கு வருவோம், மக்கள் முன் விவாதிப்போம். நீங்கள் ஊழல் பற்றி குற்றம் சாட்டுகிறீர்கள், நீங்கள் ஒரு மைக்கை வைத்திருக்கிறீர்கள், நான் ஒன்றை வைத்திருப்பேன். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் நான் பதிலளிப்பேன். நீங்கள் என் கேள்விகளுக்கு பதிலளியுங்கள். மக்கள்தான் நீதிபதிகள், அவர்களின் தீர்ப்பே இறுதியானது. எனவே நாம் அவர்களுக்கு முன் விவாதிப்போம் வாங்க என பேசியுள்ளார். முதல்வரின் இந்த காரசார பேச்சுக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்தது. முதல்வர் பழனிசாமி இதுவரை ஸ்டாலினை பலமுறை விவாதத்திற்கு அழைத்துவிட்டார். ஆனால் ஸ்டாலின் தொடர்ந்து இதனை தள்ளி போட்டுக் கொண்டே வருகிறார். இது குறித்து அவர் எந்தவித பதிலையும் தெரிவிப்பதும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஊழல் குற்றச்சாட்டுகளால் டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஒரே கட்சி திமுக தான். எங்களை ஊழல்வாதிகள் என்று கூறுகிறார்கள். ஆனால் 13 திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இன்னமும் நிலுவையில் உள்ளன. அதிமுக அரசு நல்லாட்சிக்காக பல விருதுகளை வாங்கியுள்ளது. ஆனால் திமுக இதுவரை ஒரு விருதை கூட வாங்கியது இல்லை என பேசினார். நான் தெளிவுபடுத்தினேன். ஒரு மேடை அமையுங்கள், நான் ஒரு மைக்கை பிடித்துக் கொள்கிறேன், நீங்கள் ஒரு மைக்கை பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு துண்டு சீட்டும் இல்லாமல் மேடைகளை பேசுங்கள். எங்கள் மீது என்ன குற்றச்சாட்டு சொல்கிறீர்களோ அதற்கு தகுந்த பதிலை நாங்கள் சொல்கிறோம். உங்களுடைய ஆட்சி காலத்திலே என்ன நடைபெற்றது என்பதை நாங்கள் சொல்லிடும், அதற்கு தகுந்த பதிலை சொல்லுங்கள் என்று பலமுறை கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்துகின்றேன்.